ஹாய் காய்ஸ், நாங்க இன்னைக்கு டூ வெரைட்டி ஆஃப் கிரீன் ஆப்பிள் ஜூஸ் தான் ட்ரை பண்ண போறோம். நான் எடுத்துக்கிற வந்து நியூ ப்ராடக்ட் கிரீன் ஜூஸ் வந்து தான். இது வந்து ப்ளூட்டோ சொல்லி ஒரு பிராண்ட் கிரீன் ஜூஸ். இதோட பிரைஸ் வந்து 200. நான் எடுத்துக்கிறது வந்து மை ஜூஸ்னு சொல்லி இதோட பிரைஸ் வந்து 130 ரூபா. வாங்க இது ரெண்டுல எது பெஸ்ட்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பாப்போம். வாங்க வீடியோக்குள்ள போ. வாங்க இத கப்ல இப்ப நான் ஊத்தி கொள்வோம். இத குவாண்டிட்டி எவ்வளவு இருக்குதுன்னு பாப்போம். சோ நான் இந்த கப்ல ஊத்தி காட்டுறது வந்து ரெண்டுடே டிஃபரெண்ட் எப்படி விளங்கும் என்று சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்கு தான். இது வந்து கிரீன் ஆப்பிள் தானே? இதெல்லாம் கிரீன் ஆப்பிள்டா இல்ல. நார்மலா கிரீன் ஆப்பிள் நாங்க பிளெண்ட் பண்ணி ஜூஸ் செஞ்சா இந்த கலர் தான் வரும். இது ரெண்டா கலர் கொஞ்சம் டிஃபரெண்ட். கிரீன் கலர்ல இருக்குது. இது கிரீன் ஆப்பிள் தான், ரெண்டுமே கலர் டிஃபரெண்ட் உங்களுக்கு விளங்குதாய்க்கும். குவான்டிட்டிண்டா கூட வந்து இந்த கிரீன் ஆப்பிள் ப்ளூட்டோ கிரீன் ஆப்பிள் ஜூஸ் கலர்ண்டா டிஃபரெண்ட். நான் இப்ப டேஸ்ட் பண்ணுவோம். டேஸ்ட் பண்ணி பாப்போம். இது ரெண்டுல நார்மலா எது நல்லதுன்னு சொன்னா இதுதான். நார்மலாவே இது வந்து அந்த கொஞ்சம் கெமிக்கல் அந்த இல்ல. ஆப்பிள் ரியல் ஆப்பிள் டேஸ்ட் இதுல வரல. இதுல ரியல் ஆப்பிள் மை ஜூஸ் ஆப்பிள் ஜூஸ் வந்து ரியல் ஆப்பிள் ஜூஸ் தான் இருக்குது. இது ரெண்டுலயும் நீங்க நிறைய மை ஜூஸ் ஆப்பிள் ஜூஸ் தான் ட்ரை பண்ணிப்பீங்க. மை ஜூஸ் ஆப்பிள் ஜூஸ் ட்ரை பண்ணிக்கிறோம். கட்டாயமா அந்த வீடியோக்கு கமெண்ட் ஒன்று பண்ணிட்டு போங்க. இது வந்து அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற கேஸ் இருக்குது. இதுல வந்து ரியல் ஆப்பிள் ஜூஸ் டேஸ்ட். இது ரெண்டே பார்த்தா உங்களுக்கே டிஃபரெண்ட் விளங்குதா இருக்கும். இது ரெண்டுல பெஸ்ட் எதுன்னு சொல்லி கட்டாயமா நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட் ஒன்று பண்ணிட்டு போங்க இந்த வீடியோக்கு. ஓகே, பை गाइस.